ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க தெரியுமா? நம்ம ஸ்லைம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஷாம்பு எடுத்துக்கிட்டு இப்போ அதை ஒரு பவுலில் ஊற்றிக்கணும். அடுத்து கொஞ்சோண்டு சுகர் பவுடர் எல்லாம் க்ரஷ் பண்ணி வச்சதை நம்ம போடணும். அடுத்து போட்டு மாங்கு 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 நல்லா கிண்டணும். அதுக்குள்ளேயே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சுகர் பவுடர் போட்டு பாருங்கள், வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அப்படி ஸ்லைம் எவ்வளோ அழகாக வந்துடுச்சுங்க. இதை நம்ம விளாட்லாம், சின்ன பையன்களை கொடுத்து கூட விளாட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கார் க்ளீன் பண்ண எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.